வெல்கம் டு இது நம்ம சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி யூஸ்வலாக நம்ம தம் போட்டு பார்ப்போம், இல்லைனா சாக்கோல் வச்சு பார்ப்போம். இன்றைக்கி குக்கரில் செய்கிறது பார்க்கலாம், விசில் இல்லாமல். ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அரிசி, நீங்கள் சீரக சம்பா எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் பொன்னி அரிசி எடுத்துக்கலாம், பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். நான் இன்றைக்கி நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த கப்பால் 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 1 கப் அரிசிக்கு நம்ம 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது இந்த கப்பால் எடுத்த கப்பாலேயே தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நெய், மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, பட்டை, கிராம்பு, லவங்கம், அப்புறம் பிரியாணி இலை, ஏலக்காய், இதெல்லாம் தாளிக்கிறதுக்காக. இது இஞ்சி விழுது, இது பூண்டு, புதினா, தயிர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். ஆனால் பிரியாணிக்கு தயிர் சேர்த்தா அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேவையான அளவு சிக்கன், நான் இன்றைக்கி ஒரு 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1 கிலோ ரைஸுக்கு எப்பயுமே 1 கிலோ சிக்கன் போடுங்க. சிக்கனும் ரைஸும் ஈக்குவல் லெவலில் இருக்கணும். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மீன் பிரியாணி, ப்ரான் பிரியாணி எல்லாத்துக்குமே இதுதான். ஸோ தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை, புதினா. இதுக்கு ரொம்ப மெயின் புதினாவும் மல்லி இலையும் இருக்கணும். கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. இது ஹோம்மேட் நெய் காய்ச்சுற வீடியோ ஒரு நாள் போடுறேன். நெய் சேர்த்தா தான் பிரியாணிக்குரிய டேஸ்ட்டே வரும். ஸோ நெய் கண்டிப்பாக நீங்கள் ஓரளவு எடுத்துக்கணும். ஓகே, இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது குக்கர் அடுப்பில் வச்சுருக்கோம். தேவையான அளவு தண்ணி ஃபஸ்ட்டு அளந்து ஊற்றிடலாம். அரிசிக்கு தேவையான அளவு. ஒன்றுக்கு 2.25 2.5 வரைக்கும் ஊற்றலாம். அரிசியோட அளவை பொறுத்து 2.25 கூட மாறும். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. பிரியாணிக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக அந்தாண்ட கடாய் சூடாயிட்ருக்கு. அதில் நெய் சேர்த்துடலாம். பிரியாணிக்கு நம்ம இன்றைக்கி எண்ணெய் சேர்க்கலைங்க, நெய்லேயே செய்ய போகிறோம். ஆப்ஷனல் தான், நீங்கள் பாதி எண்ணெய் பாதி நெய்னு கூட கலந்து சேர்த்துக்கலாம். தண்ணி பாயிலிங் டெம்பரேச்சர் வரணும். அதாவது அடியில் பபிள்ஸ் விடும் இல்லைங்களா, அந்த மாதிரி விடும்போது நம்ம அரிசி அதில் சேர்த்துடணும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இப்போது நெய் சூடாகிடுச்சு. அதில் பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனீஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போது இது வதங்கிடுச்சு. இப்போது நம்ம ஒரு கை புதினாவை சேர்த்துடலாம். அதில் இது கூட வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் அதிகம் சேர்க்கணும், அப்போ தான் அது ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு கூட அதிலே நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். பொண்ணு முருகலாக வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போது நல்லா வெங்காயம் பொண்ணு நிறமாக வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் புதினா ப்ளஸ் பூண்டு ரெண்டும் சேர்த்து அரைச்சது அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொண்டு விட்டுருங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வெங்காயம், தக்காளி அது கூட சேர்ந்து அந்த சிக்கன் எல்லாமே வதங்கிடும், அதுதான் டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. ஒரு சில சிக்கன்ஸில் சிக்கன் பிரியாணியில் சிக்கன் ரொம்ப சப்புன்னு இருக்கும், சாப்பிடவே பிடிக்காது. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா சிக்கனும் நல்லா கொஞ்சம் காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் அதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. பரட்டிட்டு இது நல்லா ஒரு 5 to 10 minutes நல்லா குக் ஆகணும். இது குக் ஆகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த சைட் பார்த்தீங்கன்னா குக்கரில் தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து பாயில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதில் நம்ம ரைஸை சேர்த்துடலாம். இப்போ அரிசி சேர்த்தாச்சு. அந்த அரிசி தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டுருக்கு. தக்காளி இன்னும் நல்லா வதங்கணும். ஒரு 5 minutes 10 minutes ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்மளோட தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இப்போ மசாலா சேர்த்துடலாம். இது வந்துட்டு பிரியாணி மசாலா 2லேருந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை பரட்டி விட்டுருங்க. இது கூட 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். பிரியாணி ஒன்றோட ஒன்று சேர்ந்து உடையாமல் இருக்கும். 2வது நல்ல டேஸ்ட் கொடுக்கும் தயிர். அதுக்காக தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பிரியாணிக்காக வச்சுருக்கோம் இல்லைங்களா சிக்கன், அதை வந்து சேர்த்துடலாம். இப்போ சிக்கனையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட சிக்கனும் நல்ல ஒரு 5 minutes வந்து நல்லா வதங்கணும். 3/4 பதம் வந்து இதிலே வெந்துடணும். ஏன்னா நம்ம விசில் போட போகிறதில்ல, குக்கரில் ஜஸ்ட் ஒரு தம் பிரியாணி ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அந்த மசாலாவோட சிக்கன் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்துட்டு உப்பு காரம் மட்டும் சரி பார்த்துக்கோங்க. தேவைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் வேகணும். இந்த மசாலாவோட அந்த சிக்கன் வந்து நல்லா மேரினேட் ஆகணும். ஸோ இது ஒரு 5 minutes நல்லா வேகட்டும். இப்போது நம்மளோட அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. அதாவது 3/4 பதம், அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த அளவுக்கு வெந்துடணும். அதே அளவுக்கு நம்ம போட்ட ரைஸும் அந்த கொதி தண்ணியில் சிம்மில் தான் வச்சுருக்கோம். லைட்டாக பாயில் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்போ இந்த மசாலா இது கூட நம்ம சேர்த்துடலாம். உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அது அதில் சேர்த்துடலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக சேருங்க. இப்போ இதை நல்லா சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸும் இந்த மசாலாவும் ஒன்றா ரெடி ஆகிற மாதிரி. இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்கிறேன், ஏன்னா உப்பு கொஞ்சம் கூட போயிடுச்சுனாவோ இல்லை கம்மியாக இருந்துச்சுனாவோ டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு கிண்ட வேண்டாம், ஜஸ்ட் அந்த ஃப்ளேவருக்காக தான் தூவிட்டு அப்படியே நீங்கள் ஒரு லிட் போட்டுட்டு மூடிடுங்க. இது ஒரு 5 to 10 minutes ஆகும் அந்த தண்ணி வற்றுறதுக்கு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த பிரியாணி வெந்து அந்த சாதம் வந்து மோல்டாகி மேலே வரைக்கும் வரும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி மேலே வரைக்கும் மகிழ்ந்து சாதம் வந்துருச்சு. இப்போ உள்ள வரைக்கும் கிண்டி காட்டுறேன். இன்னும் ஒரு 2 minutes வந்து அந்த ஹீட்லேயே வச்சுருந்தீங்கன்னா அந்த எக்ஸஸ் இருக்கிற அந்த இது கூட அப்சர்வ் ஆகிக்கும். ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான டேஸ்டான சிக்கன் பிரியாணி தயாராகிடுச்சு. இப்போது சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
இது வந்துட்டு இந்த க்ளாஸி மாதிரி இருக்கிறது வந்துட்டு சாதம் நல்ல இதாக இருக்குது. நம்ம ஊற்றின நெய் தான். அது கொஞ்சம் நேரம் சாதத்தோடு அப்படியே கூட இருந்ததுன்னா உள்ளே அப்சர்வ் ஆகிக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஹாட், ரொம்ப சூடாக இருக்குது. இதுனா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா இருக்குது. சிக்கன் கூட நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். ஆனால் ரொம்ப வந்து சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டா தான் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ டேஸ்டியான சிக்கன் பிரியாணி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.